இன்றைக்கி கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். கன்ஷாட் சிக்கனும் மட்டன் பிரியாணியும் தான். ஸோ கன்ஷாட் சிக்கனை அம்மா நல்லா ஊற வைக்கிறதுக்காக மேக்ரினேட் பண்ணுறதுக்காக மசால் தடவி விட்டுருக்காங்க. இதுதான் நம்ம கன்ஷாட் சிக்கன். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இப்போ 2 ஏற்கனவே போட்டு வச்சுட்டாங்க, மிச்சத்தெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இந்த ஒரு மசாலாவை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்னா, தந்தூரி மசாலா, லெமன், கர்ட் போட்டு மிக்ஸ் பண்ணோன்னா ப்ராசஸ் முடிஞ்சது. ஈஸியாக நம்ம இந்த மசாலாவை பண்ணி முடிச்சிடலாம். ஆக்சுவலி கன்ஷாட் சிக்கன் ரொம்பவுமே நல்லா இருந்தது. நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கு சைடில் சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிட்ருக்குது. இன்னும் அரிசி போடலை, அது போடும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ரிட்டன் பேக் டு கன்ஷாட் சிக்கன். ஏற்கனவே நாங்கள் போய்ட்டு பிரியாணி எடுக்கிற கேப்பில் அம்மா இவ்வளோத்துக்கும் அவங்க மேரினேட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த ஒரு சிக்கன் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கிறிஸ்மஸில் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு பக்கம் மசாலா போடாத சில சிக்கன்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். இப்போ அதையும் நாங்கள் மசால் போட்டுட்டு வச்சிட்ருக்கோம். எங்கள் அம்மாச்சியோட சில சீக்ரெட்டான லவ் அண்ட் அதுக்கப்புறம் அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் தான் இந்த ஒரு கன்ஷாட் சிக்கனில் இருக்குது. பிடிக்கும் போதே செம்ம கிரேவிங்காக இருக்குது. ஸோ ஆல்சோ பக்கத்தில் வச்சுட்ருக்காங்க. அண்ட் அந்த கேப்பில் பிரியாணி ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். ஸோ பிரியாணி செம்மையாக ரெடி ஆகிட்ருக்குது. செம்மையாக இருக்குது. இட்ஸ் ரியலி அமேசிங் தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலி சொல்லப்போனால் வெரி அமேசிங். அண்ட் எஸ் காய்ஸ், இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் பை த வே, மேரி கிறிஸ்மஸ். பை பாய்.